வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் விடாமல் கனமழையானது பெய்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் நமது சென்னை வானிலை ஆய்வு நிலையம் தற்பொழுது மீண்டும் ஒரு சிறுந்தகவல் கொடுத்திருக்கிறது. அதாவது நம் தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பார்த்திங்கன்னா மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. 6-7 நாட்களாக பார்த்திங்கன்னா மழை பெய்து கொண்டு இருக்கிறது ஒரு சில மாவட்டங்களில். அடுத்த 3 நாட்களும் பார்த்திங்கன்னா நம் தமிழகத்தில் கனமழையானது தொடர்ந்து பெய்ய உள்ளது. இந்த மழையானது எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது, கிட்டத்தட்ட ஒரு 12 மாவட்டங்களில் கனமழையானது பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். அதுவும் குறிப்பாக 5 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை தனியாக கொடுத்துருக்குறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் எதனால் பார்த்திங்கன்னா இந்த திங்கட்கிழமை மற்றும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. மேலும் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா ஒரு 12 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. அதிகபட்ச வாய்ப்புகளாக பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மழையானது பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல் ஆகிய இடங்களில் பார்த்திங்கன்னா போதிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மழை காரணமாக ஒரு சில மாவட்டங்களில், அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தேனி, மதுரை, வேலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நாளை பரவலாக பல இடங்களில் கனமழைக்கு பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. அங்கும் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்பட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்தின் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்படும் மழை காரணமாக. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தில் தான் பார்த்திங்கன்னா மழை தொடர்பாக பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வெளியிடுவாங்க. ஸோ இந்த வாரத்திற்கான வானிலை ஆய்வு அறிக்கை பார்த்திங்கன்னா இதுவே. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.